இந்த வீடியோவில் வர தப்ப நீங்கள் செஞ்சிடாதீங்க. ஜஸ்ட் ஹெட் மசாஜ் பண்ணுறதுக்கு சலூனுக்கு போனவரை நெக்கை தப்பாக ட்விஸ்ட் பண்ணி ஸ்ட்ரோக்கே அட்டாக் ஆயிருங்க. இது வரதுக்கு முக்கியமான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெக்கில் முக்கியமான பிளட் வெசல்ஸ் பிரெயினுக்கு போகுது. தப்பாக நெக் ட்விஸ்ட் பண்ணால் அந்த வெர்டபிள் ஆர்டரின்ற அந்த வெசல்ஸ் வந்து பிரெயினுக்கு போகிற சப்ளை பிளாக் ஆகும். இதனால தாங்க ஸ்ட்ரோக் ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணம். உங்களுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக நெக்கில் ஸ்டிஃப்னஸ் இருக்குது, செல்ஃபாக லாக் எடுத்தால் நல்லா இருக்குன்னு தோணுச்சுன்னா எப்பயாவது ரேராக எடுக்கலாம். ஃப்ரீக்வெண்ட்டாக எடுக்கிறது அவாய்ட் பண்ணுங்கள். நான் சொல்லித்தர இந்த ஸ்ட்ரெச்சஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா நெக்கில் இருக்கிற ஸ்டிஃப்னஸ் நல்லா ரிலீஃப் ஆகும். ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரெச் இந்த மாதிரி நெக்கை வந்து சைடில் பெண்ட் பண்ணி ஹோல்ட் இட் ஃபார் 20 செகண்ட்ஸ். அடுத்தது நெக்கை இப்படி 45 டிகிரி டர்ன் பண்ணி ஹோல்ட் இட் ஃபார் 20 செகண்ட்ஸ். அப்புறம் தேர்ட் போத் ஹேண்ட்ஸ் இப்படி சப்போர்ட் பண்ணிட்டு புல் இட் அண்ட் ஹோல்ட் இட் ஃபார் 20 செகண்ட்ஸ். இந்த எல்லா ஸ்ட்ரெச்சஸுமே ஒரு நாளைக்கு 2 hours ஒன்ஸ் 5 டைம்ஸ் பண்ணுங்க. இந்த ஸ்ட்ரெச்சஸே பண்ண முடியாத அளவுக்கு உங்களுக்கு பெயின் சிவியராக இருந்ததுன்னா பக்கத்தில் இருக்கிற ஃபிசியோதெரபிஸ்ட்டை மீட் பண்ணுங்க. அடிக்கடிக்கு இந்த மாதிரி நெக்கை லாக்கை ரிலீஸ் பண்ணுறவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸுக்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள்.